சுபா, ஒரு சின்ன நியூஸ். எனக்கு அது ரொம்ப ஹாப்பி. அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால நான் அது வந்து வாய்ஸ் மெசேஜாக நான் உங்களுக்கு போடுறேன். ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸாகவே எனக்கு கொஞ்சம் பீரியட்ஸ் ப்ராப்ளம். அதாவது இரெகுலர் பீரியட்ஸ். அப்போ வந்து 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் சுகர் எனக்கு இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுட்டு மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். மெடிசன்ஸ் எடுத்து ஒரு 1 மந்த் பீரியட்ஸ் ஆனேன். பட் அப்பவும் மறுபடியும் எனக்கு இரெகுலர் பீரியட்ஸாகவே ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஒரு என்ன ஹாப்பி அப்படின்னா, அப்புறம் நான் வந்து டாக்டர்ஸ் பார்த்து மெடிசன்ஸ் அப்புறம் சம்டைம்ஸ் 30 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். அப்புறம் ஒரு 45 டேஸ் ஆகும். அப்புறம் மெடிசன்ஸ் எடுத்தா தான் இப்போ கரண்ட் கொஞ்சம் ஒரு 6 மந்த்ஸாக நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்தா பீரியட்ஸ் ஆவேன், இல்லைனா இல்லை. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஒரு சின்ன நியூஸ் என்னதுமா, இந்த மந்த் நான் ஜாயின் பண்ணி 15 டேஸ் தான் ஆகுது. பட் இந்த மந்த் வந்து நான் ஜாயின் பண்ணி நான் மெடிசன்ஸ் எதுவும் எடுக்கல இந்த மந்த். பட் ப்ராப்பராக எனக்கு 30 டேஸில் பீரியட்ஸ் வந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான். டயட்டு உங்களோட எஃபர்ட்ஸ் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, இதெல்லாம் தான் எனக்கு என்னோட பாடி மேபி சேஞ்சஸ் ஆயிருக்கு. ப்ராப்பராக இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு நார்மலாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ப்ராப்ளம் இருந்துச்சு. பட் ஐ எம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தேங்க்யூ ஸோ மச்.